எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் சாரீஸ். இன்றைக்கு நான் எங்கே நிற்க சொன்னால் மாடி தோட்டம் ஒன்றுலாம் நிற்கிறேன். ஏற்கனவே இந்த மாடி தோட்டம் வந்து உங்களுக்கு காணொலியாக பதிவு செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கு இதில் எல்லா காய்கறிகளும் அறுவடை செய்கிற அளவுக்கு வந்திருக்குது. இதை அறுவடை செஞ்சு கொண்டு ஒரு தக்காளி பச்சடியை செய்ய போகிறேன். என்னென்னத்தை பாவிச்சு எப்படி அறுவடை செய்கிறோம்ன்றதை அந்த காணொலி இருக்க போது வாங்க பார்க்கலாம். இதில் வந்து முதலாவது தக்காளியை அறுவடை செய்வோம். இதை வந்து பிடுங்கி எடுக்கலாம், உண்மையில பிடுங்கி எடுக்கலாம். சில நேரம் இந்த பச்சையாக இருக்கிறதும் எங்களுக்கு சேர்ந்து வர பார்க்கும். இப்படி வெட்டி எடுத்தோம்னா எங்களுக்கு தேவையான அளவு வெட்டி எடுக்கலாம். உண்மையில நான் கடையில் வேண்டதை விட ஒரு கொஞ்ச காலத்து சரி இப்படி உடனடியாக நாங்கள் இந்த தக்காளியை பயிர் செஞ்சு இப்படி பயணப்படுவது உண்மையில் ஒரு சந்தோஷமான விஷயம் உண்டு. அதை விட நல்ல ஆரோக்கியம் கூட. உண்மையிலே இதுக்கு எந்தவித ஒரு மருந்து கூடி அடிக்கலை, அவ்வளோ இயற்கையாக இந்த மண்ணில் இருந்து வந்த பசலையிலேயே அறுவடை செஞ்சிருக்கு. அன்றைக்கு நாங்கள் இவ்வளவு தக்காளியும் காணும், எனக்கு கொஞ்சம் பழுக்க இருக்குது. அப்போ தேவைப்படைக்க அதையும் வெட்டி எடுக்கலாம். இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், பச்சை மிளகா வந்து நல்ல கணக்காக எங்களுக்கு அளவாக காய்ச்சி வந்துருக்குது. இது எங்களோட பச்சடிக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2-3 எடுத்தாலே காணும். இதில் வந்து பட்டர் போஞ்சி வந்து நல்ல வடிவாக எங்களுக்கு காய்ச்சி கணக்காக பதமாக வந்துட்டு அறுவடை செய்கிற அளவுக்கு இதையும் நாங்கள் அறுவடை செய்யலாம். உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்படி உடன் மிரக்கறியில் நேரடியாக அறுவடை செஞ்சு நாங்கள் ஒரு சில சாப்பாடு செய்யக்குள்ள நல்ல ஒரு ஆரோக்கியமும் மனசுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தரும். எங்களுக்கு இவ்வளவும் இப்போதைக்கு காணும். இந்த பக்கம் பார்த்த தெரியும் உங்களுக்கு பொன்னாங்கானி இருக்குது. ஏற்கனவே இந்த பொன்னாங்கானி வந்து அறுவடை செஞ்சு இப்போ தளிர்த்து வந்து வந்துருக்குது. இஞ்சால கோவாயில் இருக்குது. இஞ்சாலையும் சில மரக்கறிகள் வச்சுருக்கு. இதில் நம்ம பார்க்க தெரியும் மஞ்சள் இன வெள்ளரிக்காய் கிடக்குது. இதில் 2-3 காய் இருக்குது. இங்கே பார்க்க தெரியும் இதில் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதில் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் நீளமாக இருக்குது. மஞ்சளாக வந்துட்டு இப்படி நல்ல மஞ்சளாக வந்தால் இது வந்து அறுவடைக்கு தயார். இப்போ இதை வந்து நாங்கள் வெட்டி எடுப்போம். எங்களுக்கு இன்றைக்கு இது ஒன்றே காணும், இதே கூட மற்றது நாங்கள் அப்பப்போ தேவையான நேரம் வெட்டி எடுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் நம்ம பார்த்துட்டு நல்ல வடிவான பூக்கண்டெல்லாம் இருக்குது. உண்மையில் இந்த பூக்கண்டு இருக்கைகள் இந்த மகரந்ததுக்கு நல்லா இருக்கும். அப்போ எங்களுக்கு கூட பூக்கள் இந்த காய்கறிகள் வந்து நல்ல வடிவாக காய்ச்சி கொள்ளுங்கும். இந்த மரக்கறி நாங்கள் வந்து மாடி தோட்டத்தை செஞ்சாலும் கொஞ்சம் மண்ணுகள் அல்லது தூசல் இருக்கலாம். நாங்கள் வந்து இந்த மரக்கறியை முதல் கழுவி எடுப்போம். இன்றைக்கி நான் செய்கிற பச்சடிக்கு 2 இப்படி பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை வந்து ஒரு நீள வாக்கில் வெட்டி எடுப்போம். நடுவில் இருக்க தண்டை கழிச்சா தான் அதுக்கு நல்லா இருக்கும். அதை மெல்லுசாக இப்படி நீள வாக்கு வெட்டுவோம். இந்த வெங்காயத்தை ஒவ்வொன்றா இப்படி கலந்து வர்ற மாதிரி தனித்தனியாக பிரித்து போடுவோம். இதோட நாங்கள் எடுத்து வச்சுக்க 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த பச்சடிக்கு நல்ல மெல்லுசாக வெட்டி சேர்ப்போம். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூட்டி குறைக்கலாம். இப்போ இந்த மிளகாயம் இந்த வெங்காயத்தில் சேர்ப்போம். இதோட நான் வந்து உப்பை சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் உப்பை சேர்ப்போம். பிறகு எங்களோட பச்சடிக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கலாம். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் உப்பை சேர்த்து நாங்கள் நல்ல வடிவாக கையால்
பிசைஞ்செடுப்போம். அப்போ தான் இந்த வெங்காயம் மிளகாயில் இருக்கிற காரம் எல்லாம் உப்பெல்லாம் சேர்ந்து விரைக்குள்ள இந்த பச்சடியை தூக்கி கொடுக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும் வெங்காயம் மிளகாய் உப்பெல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்து வந்துட்டு இனி வந்து இந்த வெள்ளரிக்காவை வடிவாக தோல் நீக்கி சீவி எடுப்போம். இந்த வெள்ளரிக்காய் வந்து தோல் கொஞ்சம் மொத்தம், அதெல்லாம் நான் வந்து தோலை வந்து சீவுறேன். நீங்கள் விரும்பினாண்டா தோலை சீவலாம், அப்படி சீவா போடுறனாலும் போடலாம். பாருங்க இப்படியெல்லாம் நல்ல வடிவாக கணக்காக விதையெல்லாம் எங்களுக்கு ஆக முத்தாமல் ஓரளவு கணக்காக வந்திருக்கு. இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக வர்ற மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இப்போ இதையும் சேர்ப்போம். இன்றைக்கு நாங்கள் செய்கிற அந்த பச்சடி வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு ஆரோக்கியம் ஒன்று எங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் உடனடியாக பறித்து இந்த மிளகரை வச்சு நாங்கள் செய்யக்குள்ள என்ன செஞ்சாலும் அருமையாக தான் வரும். இந்த பச்சடிக்கு இந்த தக்காளி பழத்தில் இந்த உள் தசையை நாங்கள் கழிச்சு போட்டு இந்த வெளிப்புறத்தை தான் போடணும். இப்போ இதில் வந்து இந்த தசையை வந்து நீக்குவோம். ஆனால் இதை நாங்கள் வேறு யாவும் எடுத்து சாப்பிட்லாம். தசையை ரெண்டு அவ்வளோ நல்ல இனிப்பாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த உடனடியாக நாங்கள் இந்த தோட்டத்திலேயே பறிச்சபடியாக உண்மையிலே இப்படியான தக்காளி பழத்தை தோட்டத்திலேயே பறித்து உடனடியாகவே சாப்பிடலாம். அவ்வளோ நல்ல இனிப்பாகவும் இருக்கும். ஒரு வித்தியாசமான சின்ன ஒரு புளிப்பும் ஒன்று இருக்குங்க, அந்த மாதிரி இருக்கும். இதில் கணவர் வந்து பழமே நீங்கள் தோட்டத்தில் போய் செஞ்சுருவீங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் கீழே கொமாண்டில் பதிவு செய்யுங்க. இப்போ இந்த தக்காளி தசையை அந்த வெள்ளரிக்காய் வெட்டின அளவுக்கு துண்டு இருந்தால் சின்ன சின்ன வெட்டுவோம். இப்போ இந்த தக்காளியை சேர்ப்போம். இப்போ இந்த மிளகாயோட சேர்த்து நான் வந்து ஒரு 150 ml அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தயிரை சேர்ப்போம். மேலே இந்த கோடை காலத்தில் இந்த வெயில் நேரம் நாங்கள் இப்படியான பச்சடியை செஞ்சு சாப்பிடல அந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். இந்த கோடை காலத்தில் இப்படியான நாங்கள் சாப்பாடு வந்து சாப்பிடக்க அது முக்கியமாக வந்து இந்த பச்சடி வந்து நாங்கள் சைவ சாப்பாடோ அல்லது அசைவ சாப்பாடோ சேர்த்து சாப்பிடலாம். உதாரணமாக பிரியாணி சாப்பிடையும் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிளகரி சாப்பாடு ஒரு 5-6 கறி வைக்க இதையும் சேர்த்து சாப்பிடுவோம் தான் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதோட காத்திக்கிற அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். இதே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே நாங்கள் இந்த வெங்காயம் மிளகாட உப்பு சேர்த்துனாங்க. இப்போ இந்த பச்சடி தேவையான அளவுக்கு சேர்த்தோம்னா கணக்காக இருக்கும். இப்போ இனி வந்து நாங்கள் இந்த அகப்பையாலேயே இதை வந்து சேர்த்தெடுக்கலாம். இந்த வெங்காயம் மிளகாய் உப்பை வந்து கட்டாயம் இந்த கையால் நாங்கள் எவ்வளோக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா எங்களுக்கு இந்த காரசாரமாக இந்த பச்சடி வேறும். இந்த தயிரை சேர்த்துட்டும் நீங்கள் கையால் வேணும்னா குழைக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அப்படி அகப்பையோ கரண்டியோ பாவிக்கலாம். இந்த மிளகு தூளும் நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கணக்காக போட்டிங்கன்னா இந்த தக்காளி பச்சடி நல்லா அருமையாக வரும். இப்போ நாங்கள் செஞ்ச தக்காளி பச்சடி வந்து தயார். இதுபோல் நீங்களும் முறுவிட்ட செய்து பாருங்கள். எப்படி வரும்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.